ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பஜ்ஜீஸ் முட்டை வச்சு எத்தனை நாளில் பொரிக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம பேரு. இதுதான் ரீசெண்டாக இப்போ முட்டை வச்சு பொரிச்சிருக்கு. அதாவது இது மொத்தம் 6 முட்டை வச்சுருந்துச்சு, 3 பொரிச்சிருக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது பொரிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து 18 நாள்லேருந்து 23 நாளுக்குள்ளே பொரிச்சிடும் முட்டை. அதாவது அடையில் உட்கார்ந்ததுலேருந்து கணக்கு எடுக்கணும். நம்ம எத்தனை மொதல் எக் வச்சோடனே போய் அடையில் உட்காந்துடாது. 2-3 எக் வச்சதுக்கப்புறம் தான் போய் அது அடையிலே உட்காரும். அந்த நாள்லேருந்து கணக்கு பண்ணோம்னா கரெக்டாக 18லேருந்து 23 நாளுக்குள்ளே பொரிச்சிடும். இதுதான் அதோட மேல். இது ஃபீமேல் வந்து ஸ்பேங்கிள் ஒயிட்டு. இதுலேயும் ஒரு பேர் முட்டை வச்சு பொரிச்சிருக்கு, அதையும் காட்டுறேன் கடைசியாக பாருங்கள். ஸோ இப்போ அந்த பானையை கழட்டி க்ளீன் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதுக்காக க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, இப்போ பொரிச்சிருக்கு இல்லையா, 3 பொரிச்சிருக்கு, 3 இன்னும் இன்குபேஷனில் இருக்குது. இப்போ இதோட மோஷன்லாம் அது மேலே படுறனால ஹீட் வந்து அதுக்கு பத்தாது பொரிக்கிறதுக்கு. நம்ம இப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா அது மோஷன் பட்டு அந்த ஈரப்பதத்தில் வந்து முட்டையே பொரிக்காமல் போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அதை வெளியே எடுத்தாச்சு. இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி கரெக்டாக வச்சிடணும். ஸோ க்ளீன் பண்ணுறப்போ வந்து மரத்தூள் இருந்தால் அது வாங்கி உள்ளே போடுங்க பானைக்குள்ளே. ஏன்னா அது வந்து மோஷன் அவ்வளோக்கு அதில் இதாகிடும். காலில் சிக்கோட காலெல்லாம் ஒட்டாது, கொஞ்சம் கதகதப்பாகவும் இருக்கும். ஸோ இதுதான் அந்த செப்பரேட் ப்ரீடிங் தான் இது. இதுதான் அந்த மேல் ஃபீமேல் வந்து ஸ்பேங்கிள் ஒயிட்டு. மேல் வந்து மேல் பேர் தெரில நமக்கு சரியா. வைடு மாதிரி இருக்குது. செப்பரேட் ப்ரீடிங் கேஜில் தான் அது இருக்குது. இப்போ நம்ம செப்பரேட் ப்ரீடிங் கேஜ் வீடியோ போட்டிருக்கோம், லவ் பேர்டு கேஜ் செட்டப்னு ஒரு வீடியோ. அது யாரும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். ஸோ இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. பானையை எடுத்து வச்சிடலாம். நல்லா தீனி ஊட்டியிருக்கு, பார்த்தா தெரியுது. ஆடாமல் முட்டையை ரொம்ப ஆட்டிடக்கூடாது. அப்படியே எடுத்து அப்படியே மெல்லமாக வச்சிடணும். கரெக்டாக வச்சிட்டோம்னா இன்னொரு 3 days 4 daysல வந்து ஒவ்வொன்றா பொரிக்க ஆரம்பிச்சிடும் வரிசையாக. டெய்லி எடுத்து க்ளீன் பண்ணிடணும். உள்ளே வச்சிடலாம் திருப்பி. அது உள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த கேஜில் இருக்க சிக்கை எடுத்து காட்டுறேன். அது கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அந்த கேஜில் இருக்கிறத காட்டுறேன். இதான் அந்த மேலு எல்லோ ஸ்பேங்கிள். இது ஃபீமேல் வந்து ப்ளூ ஸ்பேங்கிள். ஸோ உள்ளே போய் தீனி ஊட்டிக்கிட்டு இருக்குது, வெளியே வரமாட்டேங்குது. வெடி வேறு வெடிச்சிக்கிட்டு இருக்கனால பயந்துட்டு உள்ளே உட்காந்துருக்கு. தள்ளி நிற்போம், கொஞ்சம் வெளியே வரலான்னு பார்ப்போம். ஸோ வெளியே எட்டி பார்க்குது. கிட்டனுக்கு வந்தால் உள்ளே ஓடிடுது. ஃபீமேல் வந்து ப்ளூ ஸ்பேங்கிள். ரெண்டுமே ஸ்பேங்கிள் தான். தள்ளி நிற்போம், வெளியே வர்ற மாதிரி தான் இருக்குது. வெளியே வருதுன்னு நினைக்கிறேன். வெளியே வந்துடுச்சு, வந்து உட்காந்துருக்கு. நீங்கள் கிட்டனுக்கு போய்ட்டுக்கிறேன். இதுதான் ஃபீமேல் ப்ளூ ஸ்பேங்கிள். இது திருப்பி உள்ளே ஓடிடுச்சு. சரிங்க, எடுத்து கழட்டி காட்டுறேன் நான். ஸோ இதான் அதுலேருந்து சிக்கு. 3 நல்லா பெருசாகிடுச்சு. ஒன்று வந்து கொஞ்சம் நாள் கழித்து பொரிச்சிச்சு. ஆக்சுவலாக இது வந்து பாருங்கள், இது ப்ளூ ஸ்பேங்கிள். இது ப்ளூ ஸ்பேங்கிள்னு சொல்ல முடியல. மாதிரி விங்ஸ் வந்து ஒயிட்டாக இருக்குது, கீழே ப்ளூவாக இருக்குது. இந்த மார்க்கிங் இருக்குது. ஸ்பேங்கிள் தான் அது. கிளியராக தெரியுதா?
ப்ளூ ஸ்பாங்கிள் இது. இன்னொன்று வந்து உள்ளே வச்சிடலாங்க. வந்து டபுள் ஃபேக்டர் இது, ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு. அது இதோட கொஞ்சம் பெருசு. இதுதான் ஃபஸ்ட்டு பொரிச்சிச்சின்னு நினைக்கிறேன். ரொம்ப இப்போ ஒரு 3 வாரம் இருக்கும், 3-4 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாகிடுச்சு நல்லா. இது டபுள் ஃபேக்டர் இது. இன்னும் ஒரு 4 to 5 டேஸில் நெஸ்ட் அவுட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து எல்லோ ஸ்பாங்கிள் அது, அதையும் காட்டுறீங்க. பானை வேறு அது நிற்க மாட்டேங்குது, அதை இடத்துல வச்சுக்குவோம். ஸோ இதுலேயும் க்ளீன் பண்ணி உள்ள மரத்தூள் போட்டாச்சு. இல்லைன்னா ஒரு மாதிரி நசன்னு ஆயிரும், அதனால தான் மரத்தூள் போடுறது. எல்லோ ஸ்பாங்கிள் அது மேல் எல்லோ ஸ்பாங்கிள் மாதிரி வந்துருக்கு. ஸோ அவ்வளோதான். இன்னொன்று அது வச்சாச்சு எல்லாத்தையும் உள்ள. ஃபீமேல் வெளியே வந்து நிற்கிது பாருங்கள், நல்லா உள்ளே போயிருச்சு அது தீனி விட்ட. ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.